இருக்கான். மக்கள் நாட் ஹாப்பி. மக்கள் வந்து ஏன் இப்படி விட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆகவே டிவிஎஸ்சி ஒரு சாதாரண போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி ஆயிடக்கூடாது. தட் இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அப்ப நீங்க வந்து இந்த அமைச்சர்கள் ஊழல் குற்றம் செய்தவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்றீங்களா சார்? ஹலோ சார், ஊழல் குற்றம் செய்தவர்கள் என்று எஃப்ஐஆர் போட்டு அந்த அமைச்சர்கள் வந்து டிவிஎஸ்சி அரெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா சார்? அரெஸ்ட் பண்ணணுங்க. ஏற்கனவே அதுதான் நடந்தது. யாரை விட்டா யார் அரெஸ்ட் பண்ணாம இருந்திருக்காங்க இது வரைக்கும்? ஏன் டிலே ஆகுது? ஒருத்தர் கூட எல்லாமே நீங்க வந்து ரைடு பண்ணது அத்தனையும் வித்தவுட் எவிடன்ஸா? அப்புறம் தான் எலெக்ஷன் கணக்கை வச்சுதானே உங்க புள்ளியிலேயே வரீங்க. இவ்வளவு எலெக்ஷன்ல இவ்வளவு கணக்கு காமிச்சாரு, இப்ப 60 மடங்கு காமிச்சிருக்காரு, 600 மடங்கு காமிச்சிருக்காருன்னு சொல்றீங்க. யூ ஹேவ் தி எவிடன்ஸ் இன் யுவர் ஹேண்ட். வாட் யூ ஆர் மோர் தென் திஸ்? யூ டெல் மீ. இதை விட உங்களுக்கு அதிகமா என்ன வேணும்? ஃபிகரோட தானே போட்டு அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க சார். ஒரு குற்றவாளியே நீங்க ஜாலியா கூப்பிட்டு ராஜி கவர்மெண்ட்லயும் சோலா ஷட்டர்லையும் கூப்பிட்டு